வெல்கம் டு அம்மா சமையல் கட்டு. இன்றைக்கி அம்மா சமையல் கட்டு சேனலில் நம்ம மீன் வறுவல் மசாலாலாம் அரைச்சி எப்படி மசாலா உதிராமல் மீன் வறுக்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி 1 கிலோ கொடுவா மீன் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் கிடைக்குதோ, வஞ்சரம், வவ்வால், இந்த மாதிரி எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீன் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு பாதி தக்காளி போல் எடுத்துக்கோங்க. என்கிட்ட தக்காளி அரைச்சது இருந்ததால் அதை நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை 1 கைப்பிடி அளவு கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா நம்ம மீன் வறுக்கும் போது மசாலாலாம் எண்ணெயில் பிரியாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை மசாலாவில் போட்டு 2 சைடும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் மசாலா தடவி எடுத்து வச்சிடலாம். நம்ம வறுத்த மீன் செய்யும்போது எப்போவுமே மசாலா தடவிட்டு உடனே வறுத்துடக்கூடாது. முடிஞ்ச அளவு ஒரு 1 மணி நேரமாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா மீன் உள்ள ஃபுல்லாக நல்லா மசாலா இறங்கியிருக்கும். நமக்கு டைம் இல்லை உடனே செய்யணும் அப்படின்னா நம்ம மசாலா தடவி உடனே வறுத்துடலாம். ஆனால் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 1 மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வறுத்து பாருங்கள். மசாலா எல்லாம் நல்லா மீன் உள்ள இறங்கியிருக்கும். இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் மீன் வறுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ 4 மீன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சைடு நல்ல கலர் மாதிரி வெந்துடட்டும். அதுக்கப்புறமேட்டு அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா கலர் மாறிடுச்சு. இது மாதிரி எல்லாமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் சேர்த்ததால் மசாலாலாம் உதிராமல் அப்படியே மீனோட ஒட்டிகிட்ருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது மீன் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த பக்கம் இதே மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். நம்ம மீன் எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான், அடுத்த பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மீன் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக மசாலாவோட மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா சமையல் கட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஒன்று போட்டுக்கோங்க, கூடவே ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.